ஹாய் காய்ஸ், நீ நம்ம எங்கே போக போகிறோம்னா மலைக்கு போக போகிறோம். மலை வந்து இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரும். மேலே போயிட்டு அந்த மலை எப்படி இருக்கு, அந்த மலையில் ஒரு ஓட்டை இருக்கும் பாறையில், அந்த ஓட்டையில் தண்ணி இருக்கும். அதை நாங்கள் எப்படின்னு காமிக்கிறேன், போக்குள்ளே கண்டினியூ பண்ணுறோம். காய்ஸ், நாங்கள் போகிற வழியில் பார்த்தோம் சூரப்பழம் இருந்துச்சு. இங்கே இருக்க செடி அது உங்களுக்கு எதாவது தெரில, கேமராவில் பாருங்கள் மேலே இருக்குது, பறிக்க முடியல. போகிற வழியில் இன்னும் இருந்துச்சுன்னா வீடியோ பிடிக்க முடிஞ்சால் பிடிக்கிறோம். போகிற வழியில் கண்டினியூ பண்ணுறேன். காய்ஸ், நம்ம வந்த வழி தான், சுற்றி இப்படி தான் இருக்கும். இப்போ அங்கே தெரியுதா ஒரு மலை, பாருங்கள், அந்த மலைக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். பாருங்கள், எங்கள் ஊர்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா மழை பெஞ்சிருக்கு, எல்லாம் பச்சையாக தான் இருக்குது. இப்போ வந்தது நாங்கள் 1 கிலோமீட்டர் வந்திருப்போம், இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் போகணும். அந்த மலை இருக்குல்ல, அந்த மலை உச்சிக்கு போக போகிறோம். பார்க்கலாம். காய்ஸ், இப்படி தான் வந்தோம், ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும். போயிட்டு மலை எங்கேன்னு தெரில, ஃபுல்லாக மரமாக இருக்குது சின்ன சின்னதாக. அந்த மலை உச்சிக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பாறையை காமிக்கணும் உங்களுக்கு. சொன தண்ணி சொல்லுவாங்க, சொன நீர். சுத்தமாக இருக்குமா தண்ணி, பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்னு. இது இல்லை வேறு. இப்போ நல்லா இல்லை தண்ணி, இதுதான் பாருங்கள், ஆழமாக இருக்கும் கொஞ்சம். இங்கேயும் இருக்குது. இப்போ அங்கே தான் போக போகிறோம், அந்த மலை உச்சிக்கு. இந்த இது நல்லா இருக்குது கொஞ்சம் கிளியராக, ஆனால் தாவலை இருக்குது. காய்ஸ், நம்ம வந்த பாறை அது. இப்போ நம்ம இந்த மலை பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் 1 கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், போயிடலாம். இது ஃபுல்லாக ஆவாரம்பூ செடி இருக்குது, ஆவாரம் பூவும் இருக்குது. காமிக்கிறேன் உங்களுக்கு, பாருங்கள் ஆவாரம்பூ. இதெல்லாம் சாப்பிடுவாங்க, நானும் சாப்பிட்ருக்கேன், நல்லா தான் இருக்கும். பசங்க அவங்களும் விளாக் எடுக்கிறானுங்க. காய்ஸ், இப்போ தான் போயிட்டுருக்கோம் மலைக்கு. மலை இன்னும் இங்கே தான் இருக்குது, போயிட்டே இருக்கோம். இப்போ தான் எங்கள் ப்ரோ தண்ணி எடுத்துகிட்டு வந்தார், காமின தண்ணி இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தார். இதுக்கு மேலே தான் போனோம், வெயில் மண்டையை பழகுது. பார்த்தீங்கன்னா இங்கேயும் சூரப்பழம் நிறையா இருக்குது, பார்க்கலாம். பறிச்சுட்டு காமிக்கிறேன் சூரப்பழம். காய்ஸ், நம்ம இந்த வெளில வந்தோம், இப்படி ஒரு வழி போகுது. நம்ம இதான் மலை, நம்ம இந்த வழியில் போனோம். போகிறாங்க ஒரு 2 பேர், அந்த வழியில் போகணும். போகலாம் அப்படியே. பசங்க தான் இவன் லாக் எடுத்துகிட்டே போயிட்டுருக்கான். இந்த ரூட்டில் தான் நம்ம போய் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்படி தான் போகணும். இன்னும் எப்படி இருந்தாலும் ஒரு 1/2 மணி நேரம் ஆகும் மேலே ஏற. 40 ஒரு 1/2 மணி நேரம் ஆகும். பொறுமையாக வருவோம், வேகமாகவும் போக முடியாது. காய்ஸ், ஏறிக்கிட்டே இருக்கோம், ஒரு 10 நிமிஷமே ஏறிட்டு இருக்கோம். பின்னாடி வராங்க பசங்க. கீழெல்லாம் கல்லுகள்லாம் இருக்குது, கொஞ்சம் ஸ்லிப்பானாலும் தொப்புன்னு விழுந்துடும். கிழங்கு நோண்டியிருக்காங்க அவங்க. நல்லா மூச்சு வாங்கிடுச்சு, அவங்கெல்லாம் ஏறிட்டே போகிறாங்க. நம்ம இருக்க இடத்துலேருந்து எவ்வளோ செங்குத்தாக இருக்கு பாருங்க. என்னெல்லாம் மூச்சு வாங்கிச்சு பாருங்க. இப்போதான் ஏறணும். அங்கே போகிறாங்க பசங்க பாருங்க, இங்கேயும் கொக்கி முள்ளாக இருக்குது.
ஃபுல்லாக கொக்கி முள். ஐயோ ஆ மூச்சு வாங்குது. இன்னும் ஏறணும். இவ்வளோ உயரம் வந்திருக்கோம். வழுக்குது, ரொம்ப வாரி விடுது, காதெல்லாம் அடிச்சிக்கிச்சு, மூச்சு வாங்க. பாருங்க இவ்வளோ இறக்கமாக இருக்குது. வாய்ஸ் அங்கே ஒருத்தர் விளாக் எடுத்துட்டு வர்றாரு, கீழே ஒருத்தன் உட்காந்துருக்கான். பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட் வந்திருக்கோம். இன்னும் ஏறணும், ஒரு 10 நிமிஷம் ஏறினா போயிடலாம். பார்த்தீங்கன்னா 2 ரூட்டு போகும், 2 மலைக்கு தான் போய் சேரும். ஆனால் நம்ம போகிற இடம் இந்த சைடு தான் போய் ஆகணும். இங்கே தான் நம்ம போகிறோம். இப்படி ஒரு ரூட்டு போகுது, நம்ம இப்படி தான் போகணும். சுத்தமாக செங்குத்தாக இருக்குது. பாருங்கள் எப்படி செங்குத்தாக இது. மேலே ஆடு மேய்க்கிறாங்க நினைக்கிறேன். ஆடு மேய்க்கிறாங்க. ஓரளவுக்கு மேலே வந்துட்டோம். பார்க்கலாம் நீங்கள், நாங்கள் வந்த வழி அந்த ரோடு போதும், அங்கேருந்து நாங்கள் மேலே ஏற ஆரம்பித்தோம். இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இங்கே ஒருத்தர் விளாக் எடுக்கிறாரு. நான் வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் ஏறணும். வழியே தெரில. இப்படி தான் போகணுன்னு நினைக்கிறேன். நான் எப்படிண்ணா வரணும்? ஆ எப்படி வரணும்? எறும்பத்து இருக்குது. மேலே வந்துட்டோம், கொஞ்சம் ஃபுல்லாக வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இவர் முள்ளில் மாட்டிக்கிட்டாரு, குச்சி முள்ளில். காலெலாம் குத்திச்சு, ரத்தம் வருது பாருங்க. இப்படி தான் போகணும். வாங்க நம்ம போகலாம். இப்படி தான் வந்தோம் அந்த வழியில். பாட்டை சொல்கிறேன் ஏண்ணா, சாரி. பாருங்க எப்படி இருக்கு. தண்ணி ஏற்று வந்துருக்கும். சொனை நீர் போகிறோம். சொனை நீர், சொனை தண்ணி சொல்லுவாங்க எங்கள் ஊரில். மலை உச்சியில் ஒரு பாறையில் காமிக்கிறேன் உங்களுக்கு. தெரியுது உங்களுக்கு? அது வந்து பார்க்க சின்ன ஓட்ட மாதிரி தெரியும். அது எவ்வளோ பெரிய ஓட்டம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க கைஸ், இதெல்லாம் தண்ணி இறங்கி வரும் ஒரு டைம். இப்போ மேலேருந்து இறங்கி வந்திருக்கோம். இங்கே பார்த்தா மேலே உயரத்தில் இருக்கும். பாருங்கள் தண்ணி இருக்குது. மேலேருந்து இறங்கி வந்தோம். இவர் பாருங்க அப்படி ஒட்டில் நிற்கிறாரு. நான் வழுக்கி வீண்டுட்டேன். மூஞ்ச காட்டுவியா? வீடியோ இது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தா எல்லாருக்கும் நன்றி. அங்கே ஒருத்தன் தனியாக உட்காந்துருக்கான். இப்போ நாங்கள் மலையிலேருந்து கீழே நேரம் ஆகும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். பாய் பாய். உங்களிடம் விரைவு வருவது.